வணக்கம். இது உங்கள் தமிழ் தென்றல் வியூவர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இப்போ நிறைய பேர் வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனை தான். அதாவது வந்து தீராத சளி பிரச்சனைனால ரொம்ப அவஸ்தைப்படுறவங்க, தீராத சளி, நெஞ்சில வந்து அப்படியே வந்து சளி கோத்துக்கிறது, நுரையீரல்ல வந்து அப்படியே வந்து நாட்கணக்கா சளி தங்கிடுறது, எதுக்குமே கரையாம இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள். அதே மாதிரி வந்து நமக்கு வைரஸ் தொற்று இருந்தாலும் சரி, அதனால சளி அதிகமா இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, நுரையீரலில் சேர்ந்திருக்க அதிகப்படியான சளி, இருமல், ஆஸ்துமா, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி இது நம்ம வந்து வீடுகளில் வந்து நம்ம பாட்டிகள் செஞ்ச வைத்தியம் தான். ஆனால் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து நமக்கு கை கொடுக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். இதை கட்டாயம் செஞ்சு பாருங்க. எப்பேற்பட்ட வைரஸ் தொற்று இருந்தாலும் சரி, அதே மாதிரி நெஞ்சு சளி, கோழை, அதாவது நுரையீரலில் வந்து அதிகப்படியாக சளி சேர்ந்து அது வந்து கரையாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து சரியாகும். காய்ச்சலையும் சரி செய்யக்கூடியது. இதுக்கு என்னென்ன பொருட்கள் பார்த்தலாம். இது வந்து நான் ஒரு 10 கற்பூரவள்ளி இலைகள் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நான் 2 பேருக்கு உண்டான அளவு நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வந்து ஒருத்தருக்கு செய்யணும்னா ஒரு 5 இலைகள் எடுத்தால் போதும். கற்பூரவள்ளி இலைகளுக்கு வந்து சளியை கரைச்சி நமக்கு வெளியேற்றக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் இருக்கு. இது கூட வந்து வெத்தலை எடுத்து வச்சிருக்கேன். வெத்தலைக்குமே வந்து சளியை வந்து நல்லா கரைக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் சளி பிடிச்சா அந்த காலங்களில் வந்து வெத்தலையை வந்து கஷாயம் போட்டு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வெற்றிலை வந்து சளி, இருமல் இதெல்லாம் வந்து சரி செய்யக்கூடியது. இப்போ 2 வெற்றிலை நம்ம எடுத்துக்கலாம். இந்த 2 வெற்றிலையும் நம்ம இந்த காம்பு பகுதியை எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த கீழே எடுத்துடலாம். இதை வந்து சின்னதாக வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ஒரு 1/4 கிளாஸ் என்ற அளவில் கொடுத்தா போதும். அந்த அளவுக்கு சளி, இருமல், கோழை இதெல்லாம் சரி செய்யக்கூடிய இந்த வெத்தலை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கற்பூரவள்ளி இலைகள் வந்து ஒரு 10 இலைகள் இருக்கா மாதிரி எடுத்துக்கலாம். இதையும் கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் வைக்கிறேன். இது நல்லா மூழ்கணும். இது கூட வந்து நம்ம சமையல் மஞ்சள் தூள் வந்து 1/2 ஸ்பூனு, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. இது மாதிரி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி வந்து ஒரு 1/2 ஸ்பூனு. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். இதோடைய மொத்த சாரும் இறங்கணும். இது வந்து 2 பேருக்கு உண்டான அளவு. இது நல்லா வந்து கொதிச்சு பாதி ஆயிடுச்சு. இப்போ பனங்கல்கண்டு வந்து நான் ஒரு 1 ஸ்பூன் சேர்த்து, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து ஃபில் பண்ணிடலாம். இந்த கற்பூரவள்ளி இலைசாறு, அதே மாதிரி வந்து வெற்றிலை இலைசாறு, மிளகு, சுக்கு பொடி எல்லாம் வந்து இதில் இறங்கிடுச்சு. இதை வந்து நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும் போது காலையில் வந்து ஒரு 10 மணி அளவில் டிஃபன் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். வெறும் வயிற்றில் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இரவு தூங்கும் போது ஒரு முறை சாப்பிடலாம். இந்த மாதிரி 2 வேளை சாப்பிடுங்க. ஒரு நாள்லேயே வந்து உங்களுக்கு நெஞ்சு சளி, தொண்டையில் இருக்கக்கூடிய சளி, நுரையீரல் சளியெல்லாம் நல்லா கரையும், காய்ச்சலும் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வைரஸ் தொற்றுலேருந்து வெளியில வரதுக்கு இது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து உதவும். இதை வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் செய்யலாம். குழந்தைகள் செய்யும்போது இதனுடைய அளவை கம்மி பண்ணிடுங்க. இது வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை, அதாவது காலை ஒரு வேளை, இரவு ஒரு வேளைன்னு குடிங்க. 3 நாள் தொடர்ந்து குடிங்க. இதை மாதிரி குளிச்சுட்டு வரும்போது நம்ம வைரஸ் தொற்றுல இருந்தும் சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து முழுவதுமா வெளியில வந்துடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் நம்ம சேனல் வழியா வர காத்துட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.